ஹாய் யூவர்ஸ் வெல்கம் பேக் டு ட்ரிபிள் எஸ்டி தமிழ் சேனல். நான் தான் உங்கள் சிறந்து நம்ம என்ன பார்க்கணும்னா நம்ம வந்து அமேசான்லேருந்து ஒரு க்யூப் வாங்கியிருக்கோம். ஸோ அமேசான்லேருந்து ஒரு க்யூப் வாங்கினமே உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஒரு ரூபிஸ் க்யூப் வாங்குறதுக்கு எதுக்கு ஆன்லைனில் வாங்கணும், ஏன் கடையிலே வாங்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா, கடையில் வாங்கலாம். ஆனால் அது வந்து குவாலிட்டியாக இருக்குமா, நல்லா ஈஸியாக இருக்குமா, மூவ் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்குமா கேட்டால் அது வந்து அந்த அளவுக்கு கேரண்டியாக சொல்ல முடியாது. சில கடையில் மேபி லக்கில் சில க்யூப் வந்து நிறைய குவாலிட்டியாக இருக்கும், சில நேரத்தில் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ஆன்லைனில் வாங்கினா நல்ல குவாலிட்டியான க்யூப், நல்ல வெரைட்டியான க்யூப் பார்த்து நம்ம சரியான விலைக்கு வாங்கலாம். ஸோ இந்த க்யூப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப்பான க்யூப், எல்லாமே ரொம்பவே குவாலிட்டியான க்யூப், எல்லாமே நல்ல கம்பெனி கூட. ஸோ இந்த க்யூப்பை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த க்யூப்பை பற்றி பார்க்கணும், இதோட விலை இருக்கும், இது வந்து எந்த க்யூபு, இது வந்து குவாலிட்டியான க்யூப்பாக எல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சிம்பிளாக ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க அன்பாக்சிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஆல்ரெடி பிரித்து பார்த்துட்டேன். ஸோ நம்ம வந்து கவர் எடுத்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த க்யூப். ஸோ இது வந்து ஒரு சைனீஸ் கம்பெனின்னு நினைக்கிறேன், என் பேர் அப்படி தான் இருக்குது. ஸோ QY ஸ்பீட் க்யூப். ஸோ அமேசான்லேருந்து வாங்கினேன். ஸோ அமேசான்லேருந்து வாங்கினப்போ இது வந்து ஒரு 12 dirhamsக்கு இருந்தது. ஸோ டெலிவரி காஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 22 dirhams வந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு வந்து க்யூப் தெரியுது, அதுக்கு பதிலாக ஒரு மேனுவல் தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மேனுவலில் எப்படி க்யூபெல்லாம் சால்வ் பண்ணணும்னு பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு டுட்டோரியல். ஸோ இதை பார்த்துக்கூட நீங்கள் எப்படி க்யூபை சால்வ் பண்ணணும்னு கற்றுக்கலாம். இல்லை இதை பார்த்து புரியலன்னா நான் வந்து சீக்கிரமாக ஒரு வீடியோ போடுறேன் எப்படி க்யூபை சால்வ் பண்ணணும்னு. ஒரு நீங்கள் எங்கள் சேனல் வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் ஒரு க்யூப் வந்து சால்வ் பண்ணிப்பேன், அது வந்து எப்படி சால்வ் பண்ணணும்னு பார்த்துப்பேன். ஆனால் அந்த வீடியோ வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது, ஆடியோ குவாலிட்டியும் அந்தளவுக்கு இருக்காது. எல்லாமே நானும் அப்போ ரொம்ப பிகினர் தான். ஸோ இப்போ வந்து எனக்கு சில நியூஸ்லாம் புதுசாக கற்றுட்டு எல்லாமே நம்ம வீடியோ குவாலிட்டியாக இருக்கும், ஆடியோ குவாலிட்டியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு க்யூப் எப்படி சால்வ் பண்ணணும் நம்ம போட போகிறோம். ஸோ வாங்க க்யூபை பார்க்கலாம். ஸோ க்யூப் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்ல குவாலிட்டியான க்யூப் தான். ஸோ இந்த க்யூபில் விலை பார்த்திங்கன்னா 12 dirhams ஆன்லைனில், கொஞ்சம் டெலிவரி காஸ்ட்டு சேர்த்து 22 dirhams நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ 12 dirhamsக்கு இது வந்து ரொம்பவே ஒரு ஒர்த்தான க்யூப். எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்களே பார்த்துப்பீங்க, மூவ்ஸ்லாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. அதேமாதிரி ஒரு நல்ல க்யூப் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அது வந்து கார்னர் கட்டிங் பண்ண முடியும். ஸோ கார்னர் கட்டிங்னா என்னன்னா, இப்போ க்யூப் வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மூவ் ஆகிக்கணும்னு நினச்சிக்கோங்க. இப்போ இந்த மூவ் பண்ணுறப்ப அது வந்து மூவ் ஆகணும். ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் மூவ் ஆகணும். ஸோ அதான் கார்னர் கட்டிங்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த க்யூபுக்கும் என் பழைய க்யூபுக்கும் ஒரு கம்பேரிசன் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா என்னோட பழைய க்யூபில் பார்த்தீங்கன்னா கார்னர் கட்டிங் பண்ணவே முடியாது. ஸோ பாருங்கள், இது வந்து கார்னர் கட்டிங் பண்ணவே முடியாது. இந்த க்யூபில் பார்த்தீங்கன்னா கார்னர் கட்டிங் ஈஸியாகவே பண்ணலாம். ஸோ அதான் வித்தியாசம். எல்லாமே இது வந்து ரொம்ப ஸ்மூத்தான குவாலிட்டியான க்யூப். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த க்யூபை நான் பல வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். சில பீசஸ்லாம் மிஸ் ஆகிடுச்சு. அதேமாதிரி எங்கேயும் பார்த்தீங்கன்னா சில பீசஸ்லாம் உடஞ்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த க்யூப் வாங்கி ஒரு 3-4 வருஷம் இருக்கும். ஸோ ரொம்பவே பழைய க்யூப் தான். ஸோ எல்லாமே எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூலில் ரீசெண்டாக அக்டோபர் இல்லைனா செப்டம்பரில் ஒரு ரூபிஸ் க்யூப் காம்படிஷன் வைக்க போகிறாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காண்டியும் நான் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லாமே எனக்கு ரூபிஸ் க்யூப் தான் பிடிக்கும். ஸோ அதுக்காண்டி எங்கள் அப்பா வந்து வாங்கி தந்தார். ஸோ ரொம்ப நல்ல குவாலிட்டியான க்யூப் தான். ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த ரூபிஸ் க்யூப் எப்படி சால்வ் பண்ணணும் ஒரு வீடியோ வரப்போகுது. ஸோ அது வந்து மறக்காமல் பார்க்கணும்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் புது வீடியோ ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு கரெக்டாக தான்னு வரும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரூபிஸ் க்யூப் வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும்னா இதோட நல்ல ரூபிஸ் க்யூப் இருக்குது. ஆனால் அதெல்லாம் விலை அதிகம். ஆனால் 12 dirhamsக்கு இது வந்து ரொம்ப ஒரு நல்ல க்யூப் தான் சொல்லணும். ஸோ சில ரூபிஸ் க்யூப்லாம் பார்த்தீங்கன்னா 74 dirhams 84 dirhams இருக்குது. இது வந்து 12 dirhams. யோசிச்சு பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு குவாலிட்டியான க்யூப். ஸோ இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் கிளிக் பண்ணி நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஆர்டர் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து டெலிவரி ஆகிடும். ஸோ இது வந்து டெலிவரி ஆக ஒரு 1 to 2 days தான் ஆனிச்சு. ஸோ ஃபாஸ்ட்டாகவே டெலிவரி ஆகிடுச்சு. ஸோ என்னோட ரிவ்யூ இந்த க்யூப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல க்யூப். எல்லாமே கலர்ஸும் ரொம்பவே டார்க்காக இருக்கும், பிரைட்டாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த க்யூப் வந்து ஸ்டிக்கர்லெஸ் க்யூப். ஸோ மற்ற க்யூப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரை பொறுத்து ஒட்டி வச்சுருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இந்த க்யூப் சொல்லலாம். ஸோ ஸ்டிக்கர் பொறுத்து ஒட்டி வச்சதால இது வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, சீக்கிரமாகவே கலர் போயிடும். இது பெயிண்ட் பண்ண க்யூப். ஸோ கலர் தான் ஈஸியாகவே போகுது. ஸோ ரொம்ப டியூரபிளான க்யூப்னு சொல்லலாம். ஸோ இந்த க்யூப் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இல்லாமல் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த க்யூபோட லிங்க் தரேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ see you next video. Bye bye.